விடிய காலையில் 5 மணிக்கு செமையான மழை. இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு தான் ஆசை. என்ன பண்ண, ஆஃபீஸ் போகணுமே. டக்குன்னு பெங்களூர் யூனிஃபார்ம் போட்டுக்கின்னு பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா பஸ்ஸு காணவில்லைன்னு போர்டு போடாமலே தெரிஞ்சிடுச்சு. ஒரு வழியாக பஸ்ஸு லேட்டாக வந்துடுச்சுங்க. செம்ம குளிருங்க இங்கே. எப்பா டேய், பஸ்ஸு வர குலுக்கி போடுதுங்க. ஒரு வழியாக ராமூர்த்தி நகர் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ மழை நின்றுடுச்சு. லைட்டாக ஷவர்ஸ் ஆஃப் பிளேசிங் மட்டும் விழுவுதுங்க. இங்கேயும் பஸ்ஸு வரலைங்க. ஒரு வழியாக விநாயக் வந்தார். மழை வந்தாவே ஒரு டிஃப்ரெண்ட் வைப்புங்க. சில்லுன்னு செமையாக தான் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் மெயின் கேட் நெருங்கிட்டோம். சில பேருக்கு மழை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நம்மளுக்கு டிபெண்டுங்க. உங்களுக்கு ஐயையோ லேட் ஆயிடுச்சே. ஆஃபீஸ் பில்டிங் நெருங்கிட்டோம். இதோ வந்துட்டேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. லிஃப்ட்டை பிடிக்கலாமா? லெஃப்ட்டை பிடிச்சி ஆயிடுச்சு. லைட்டாக ரெடி ஆகிட்டு லாகின் பண்ணிவிட்டு ஒரு சூடான டீ இந்த குளிருக்கு குடிச்சா ஒரு ஃபீல் வரும் பாருங்களேன்.